ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லக்ஷன் பிசிபி சர்வீஸ். இது வந்து பார்த்திங்கன்னா எல்ஜி டாப் லோடு இன்வெர்டர் ஏசி வாஷிங் மிஷினோட பிசிபி. கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மோட்டர் ஓடல டெட்டாக இருந்ததுன்னு சொல்லி கஸ்டமர் கொடுத்தாரு. செக் பண்ணி பார்த்ததுல வந்து பார்த்திங்கன்னா பவர் செக்ஷன் கம்ப்ளைண்ட்டு. ஓகேங்களா, பவர் செக்ஷனுக்கு வந்து மாடியில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎம் ஐசியும் வந்து ஷார்ட் ஆகிருந்தது. ஓகேங்களா, சிம் 6822Mன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, வேறு ஐசி வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். இப்போ மோட்ரு நல்லா ஓடிட்டுருக்கு. ஓகேங்களா, இதுதான் அந்த ஐசி. ஓகேங்களா, ஒரு பின்னு மட்டும் ஷார்ட்டு க்ரௌண்ட் சைடில். மோட்ரு இப்போ ஓடிட்டுருக்கு பாருங்கள். இந்த மோட்ரு வந்து பிஎல்டிசின்றதுனால உங்களுக்கு லோடு வேணும். ஓகேங்களா, யூவிடபிள்யூ மோட்ரு இது சீரியஸில் இருக்குது. ஓகேங்களா, பேரலல் மாற்றியாச்சு. இப்போ நல்லா லோடு எடுத்து ஓடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.